ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு பெட்ஸ் ஆஃப் அஹமத். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பேர்ட்ஸோட இந்த வாரத்துக்கான ப்ரீடிங் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அப்டேட் வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன், ஒரு சில பேர்ட்ஸ்லாம் எக் வைக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சிலதெல்லாம் எக் வச்சுருந்துச்சு. ஸோ அவங்களுக்குலாம் என்ன ஆச்சு, எக் எதுவும் ஹேட்ச் ஆகிடுச்சா, இல்லை எதுவும் எக் வச்சுட்டாங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா, இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனையும் ஒரு தட்டி விட்ருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் முதல்ல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா 1 வீக்காக நம்ம சேனலில் எந்த வீடியோமே நான் போஸ்ட் பண்ணல. கொஞ்சம் ஒர்க் ஆயிட்டு அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடிட் பண்ணி வீடியோலாம் ஷூட் பண்ணி போட முடியல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். வீக்லி ஒரு 3 வீடியோவாவது போட நான் ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ ஃபின்ச்சஸும் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இந்த தடவை எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. ஸோ அதனால தான் நான் தனித்தனியாக எல்லா பேரையுமே காட்டாமல் மொத்தமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்மளோட 5th பேர் ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா ஒரு எக்காவது வச்சுருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2 நாளில் அந்த பானையிலேருந்து தூக்கி வெளில போட்டுருச்சு. சோலி முடிஞ்சு போச்சு மொத்தமும். எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீட் ஆகுறாங்க, கூடு கட்டுறாங்க. ஆனால் எக்கு மட்டும் வைக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேக் ப்ரீடிங்காக இருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னான்னு தெரில. ஸோ இதுக்கப்புறம் இவங்ககிட்டேருந்து எதுவும் அப்டேட் இருந்தால் மட்டும் நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட அடுத்த வெரைட்டிக்கு நம்ம போயிடலாம். ஸோ இவங்கள நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ் தான். ஸோ பஜ்ஜீஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ பஜ்ஜீஸில் இவங்க தான் நம்மளோட ஃபஸ்ட்டு பேர். இவங்க பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் எக்கு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 எக் வரைக்கும் வெளில காட்டினாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு 4 எக் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் 2 எக் தான் வெளில காட்டினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மேலுக்குமே இதான் ஃபஸ்ட் கிளச்சு, ஃபீமேலுக்கும் இதான் ஃபஸ்ட் கிளச்சு. ஸோ இவங்க வச்ச எக்கெல்லாம் எதுவும் ஹேட்ச் ஆகிருக்கா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா 4 எக்குமே பொரியலை. இந்த 4 எக்குமே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான். ஏன்னா இந்த எக்கு எல்லாமே 25 டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. ஆனால் எக்கு பொரியலை. ஏன்னா இது ஃபஸ்ட் கிளச்சில் ரொம்பவே நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரீடிங் விட்ட வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், இந்த பேட்டர்ன் நான் அந்தளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலை அப்படின்ட்டு. ஏன்னா இது ஃபஸ்ட் கிளச்சு. ஸோ இதெல்லாம் ரொம்பவே நார்மலாக நடக்கிற விஷயம். ஸோ ஆனாலும் ஏன் நான் இன்னும் எக்கு வச்சுருக்கேன்னா, ஸோ அடப்பு எடுக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோங்கிறதுனால தான் நான் எக்குன்னு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதையும் தூக்கி போட்டுருவேன். சரி வாங்க நம்மளோட 2வது பேர்ட்ட போயிடலாம். ஸோ இவங்க தான் நம்மளோட 2வது பேர் பஜ்ஜீஸில். ஸோ இவங்களும் பார்த்திங்கன்னா நம்மளோட லாஸ்ட் வீடியோஸ்லேயே பார்த்திங்கன்னா எக்கெல்லாம் வச்சுட்டாங்க. ஸோ இந்த வீடியோஸில் பார்த்திங்கன்னா அந்த எக்லாம் எதுவும் ஹேட்ச் ஆகிருக்கா என்னங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இவங்கள்ட்டேருந்து ஒரு 3 சிக்கு வரைக்கும் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக 4 சிக்கு இருந்துச்சு. ஒன்று இறந்து போயிடுச்சு. 5 எக்கு மொத்தமாக வச்சுருந்தாங்க. அதில் 4 சிக்கு கிடச்சிச்சு, 1 இறந்து போயிட்டாங்க. மிச்சம் 3மே ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இவங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கை எடுத்து நான் ஹேண்ட் டேம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அப்படி எடுத்தேன்னா அந்த சிக்குக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சஜஷன் பண்ணுங்கள். ஸோ யார் அதிகமான ஒரு பேர் சொல்கிறாங்களோ அந்த நேமையே நான் நம்மளோட பேர்ட்ஸ்க்கு வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நம்மளோட அடுத்த பேர், நம்மளோட 3வது பேருக்கு நம்ம போயிடலாம். ஸோ இவங்க தான் நம்மளோட 3வது பேர். ஸோ இவங்கள நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஃபீமேல் பார்த்திங்கன்னா எக்கு வைக்க போகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த தடவையும் பானைக்குள்ளேயே உட்காந்துருக்கு. ஸோ எதுவும் எக்கு வச்சுருக்கா இல்லையாங்கிறத பார்க்கலாம். ஸோ பானையை பார்த்திங்கன்னா சுத்தமாக தொடச்சி வச்சுருக்காங்க. ஒரு எக்குமே இல்லை. இன்னும் எக்கு வைக்கலை இந்த ஃபீமேலு. ஆனால் எக்கு வயிற்றில் இருக்கிறது நல்லா தெரியுது. ஆனால் ஏன் இன்னும் எக்கு வைக்கலன்னு தெரில. சரி பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு போடுற அப்டேட் வீடியோஸில் எதுவும் அப்டேட் ஆகுதா, இல்லை எக் வைக்கிறாங்களா என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்மளோட 4th பேருக்கு போயிடலாம். ஸோ நம்மளோட 4th பேர் இவங்க தான். ஸோ இவங்களையுமே பார்த்திங்கன்னா நம்மளோட லாஸ்ட் வீடியோஸில் நான் சொல்லியிருந்தேன், இவங்களையுமே எக்கு வைக்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஃபீமேல் வயிற்றில் எக்கு லோட் ஆகி தான் நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்கில் வச்சுருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்திங்கன்னா ஃபீமேல் பானைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஒரு 5 எக் வரைக்குமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த பேரும் பார்த்திங்கன்னா நல்லா அடகாக்குது. அதில் எந்த குறைச்சலுமே இல்லை. எந்நேரமும் உள்ளே தான் இருக்குது பானைக்குள்ளேயே. இந்த பாருங்க சொல்லி முடித்தோடனே உள்ளே குதிச்சிருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே தான் இவங்க நல்லா அடகாக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கும் எனக்கு எத்தனை சிக்கு ஹேட்ச் ஆகும்னு தெரில. ஏன்னா இவங்களுக்கும் இதான் ஃபஸ்ட் கிளச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நம்மளோட அடுத்த வெரைட்டி என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸ் தான். ஸோ காக்டெயில்ஸில் நம்மளோட ஃபஸ்ட்டு பேர் இவங்க. ஸோ நம்மளோட லாஸ்ட் வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீடியோவிலே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 3 எக் வரைக்கும் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வீட்டில் ப்ளம்பிங் ஒர்க்குக்காக வந்திருந்தாங்க. ஸோ அந்த டைம் காக்டெயில் பக்கம் போய் அது கொஞ்சம் பயந்து போய் அடகாக்கலை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ ப்ரீடிங் பாக்ஸில் தானே அடகாக்கலை. ஸோ அதனால் பானையை மாற்றி விட்டு அந்த 3 எக்கையுமே அதில் தூக்கி வைக்கலாம். அப்போயாவது அடகாக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ப்ரீடிங் பாக்ஸை தூக்கிட்டு பானையை மாட்டிட்டேன். ஸோ அதில் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணி வச்சுருக்கானுங்க. அது என்னன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பானைய மாட்டிட்டேன். பானைய மாட்டுனா, அந்த 3 முட்டைய வச்சா, அதுக்கு பதிலா ப்ரீடிங் ஆயி 6 முட்டைய இப்போ வச்சிருக்கானுங்க. ஆனா, இப்போ வந்து பானையில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 6 முட்டையுமே நல்லா அடகாக்குறானுங்க. இதில 3 முட்டை வந்து நம்ம லாஸ்ட்டா அந்த இதுக்கு முன்னாடி ப்ரீட் பண்ண அந்த பழைய முட்டை தான். அது பொரியாது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் நான் அத எடுக்கல. ஏன்னா, அது எந்த முட்டைன்னு எனக்கு கரெக்ட்டா தெரியல. ஸோ, அதனால நான் அத எடுக்காம அப்படியே தான் வச்சிருக்கேன். ஸோ, இந்த 6 முட்டை இருக்கு. இந்த 6 முட்டையில எதுவும் பொரியுதா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நம்மளோட 2வது காக்டெயில் பேரு. ஸோ இவங்களுமே இன்னும் பயந்துட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளேயே போமாட்டேங்கிறாங்க. முன்னாடியாவது ப்ரீட் பண்ணாங்க. ப்ரீட் பண்ணி ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ள போயிட்டு வந்தாங்க. ஆனா, இப்ப சுத்தம் அந்த ப்ரீடிங் பாக்ஸ் பக்கமே போறதில்ல. அந்த பிளம்பிங் ஒர்க் வந்துட்டு போனதுக்கு அப்புறத்துலேருந்து. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திரும்ப பானை கட்டி விடலாமா அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கேன். ஸோ அப்படி பானை கட்டி விட்டு எதுவும் எக் வச்சாங்கன்னா, ஃபியூச்சர்ல அத நான் உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்றேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வாரத்துக்கான ப்ரீடிங் அப்டேட்ஸு. ஸோ இந்த வாரத்துக்கு இதெல்லாம் தான் நடந்திருக்கு. ஸோ அடுத்த வாரம் என்னங்கிறத அடுத்த வார ப்ரீடிங் அப்டேட் வீடியோஸ்ல என்னங்கிறத நான் சொல்றேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ். நீங்க மறந்துடாம வந்து எனக்கு அந்த நேம் சஜஷன் உங்ககிட்ட கேட்டிருந்தேன்ல, அத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த நம்ம டேம் பண்ற பேர்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பா அதே நேம் வைக்கலாம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து டேம் பண்ற பேர்ட்ஸ் வந்து எப்படி டேம் பண்ணணும், எந்த மாரிலாம் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா குடுக்கலாம், நம்மளோட பஜ்ஜீஸ்க்குங்கிறது உங்களுக்கு வேணும்னா, நீங்க அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோவுமே நான் வந்து எடுத்து உங்களுக்காக போஸ்ட் பண்றேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நம்புறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம சேனல மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பத்தாததுக்கு கூட இருக்க பெல் ஐகானையும் ஒரு தட்டி விட்டுருங்க. சீக்கிரமா நான் உங்கள அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் டாட்டா, பை பை.